Hi friends, welcome to our channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Oriflameல உள்ள ஆரஞ்ச் அண்ட் ஆப்ரிகாட் லவ் நேச்சர் செட் பற்றி தான். இதில் நம்மளுக்கு ஃபேஸ் வாஷ், டோனர் அண்ட் ஃபேஸ் ஜெல் வந்து அவைலபிளாக இருக்குது. கிளென்சர்னால் நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணும்போது நம்ம ஃபேஸை வந்து இன்னும் டீப்பாக கிளென்ஸ் பண்ணி கொடுக்கும். நெக்ஸ்ட்டு வந்து ரேடியன்ஸ் டோனர். நம்ம என்ன தான் ஃபேஸ் வாஷ் பண்ணாலும் நம்ம ஃபேஸில் இருக்கக்கூடிய எக்ஸஸ் டர்ட்லாம் வந்து க்ளீன் பண்ணி கொடுக்கும். இது எப்படி யூஸ் பண்ணோன்னா, நம்ம ஒரு காட்டன் பாலில் வந்து இதை டிப் பண்ணி ஃபேஸ் ஃபுல்லாக வந்து வைப் பண்ணி எடுத்தோன்னா நம்ம ஃபேஸில் இருக்கக்கூடிய எக்ஸஸ் டர்ட்லாம் வந்து வெளியே வந்துடும். நெக்ஸ்ட்டு வந்து ரேடியன்ஸ் ஃபேஸ் ஜெல்லு. இது வந்து மாய்ஸ்சரைசர் மாதிரி தான். இதை நம்ம வந்து இது வந்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு இதுக்கு மேலே காம்பேக்ட் பவுடர் இல்லைனா டால்கம் பவுடர் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா அப்படியே கூட விட்டுடலாம். நல்லா க்ளோயிங்காக இருக்கும் ஃபேஸு. இந்த 3 செட்டையும் நம்ம சேர்த்து யூஸ் பண்ணும்போது நம்ம ஃபேஸ் வந்து பிரைட்டாகவும் க்ளோவாகவும் இருக்கும். நம்ம ஃபேஸில் வந்து எந்த பிம்பிள்ஸ், டார்க் ஸ்பாட், பிளாக் மார்க் எதுவுமே வராது. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.